கடவுளர்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோசப் மருத்துவரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு மார்பு சளியை பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம குளிர் காலத்தில் இருக்கோம். யாரை பார்த்தாலும் இருமிக்கிட்டோம், சளியை எடுத்துக்கிட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருப்போம், மூச்சு திணறலையும். அப்போ இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு மூல காரணம் அப்படின்னு பார்த்தோன்னாக்கி எல்லாமே நம்ம உணவு பழக்கம்தான். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இது வரும்போது எனக்கு ஒரு சின்ன சம்பவம், எனக்கு வாழ்க்கையில் உள்ள ஒரு சம்பவத்தை சொல்லேன். நான் மும்பையில் கம்பெனி வச்சுருக்கும்போது ராத்திரி பகல்னு வேலை செய்துட்ருப்பேன். அப்போ எனக்கு சாப்பாடை பற்றி நான் பொருட்படுத்தவே மாட்டேன். எனக்கு தேவை வேலை செய்யணும், சம்பாதிக்கணும். இப்படி நான் வேகமாக போய் ஆனால் ஒரு பைசா கூட சம்பாதிக்கலை. அப்போ ஒரு முறை என்ன பண்ணேன், ஒரு மார்பு, அதாவது எனக்கு திடீர்னு பச்சை தண்ணி குடிக்கும்போது தலை சுற்று உடம்புல வேர்வை உட்காந்துட்டேன். அப்படி ஒரு சில நாள் நடந்த உடனே என்ன பண்ணேன், ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்ட உடனே அவர் எக்ஸ்ரே எடுக்க சொன்னார். அப்போ லயன்ஸ் கிளப்பில் ₹2 தான் ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு. அப்போ எடுத்து பார்த்தேன்னு சொன்னாக்கி மார்பில் சளி முழுமையாக ஒரு பந்து மாதிரி உற்பத்தி ஆயிற்று. அப்போ ஒரு டாக்டர் சொல்லார் ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும் அப்படிங்காரு. ஒரு சில டாக்டர்ஸ் மருந்து மாத்திரையில் நீ லைஃபுக்கும் சாப்பிடணும் அப்படிங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், அந்த எக்ஸ்ரே ரிப்போர்ட்லாம் வாங்கிட்டு இன்னொரு டாக்டரை போய் பார்த்தேன். அப்போது ஒரு சின்ன கிளினிக் மாதிரி வச்சுருக்காரு. அவர்கிட்ட போய் பார்த்தோன்னே அவர் என்ன சொல்லார், சார் நீங்கள் உங்கள் லைஃப்க்கு நீங்கள் மாத்திரை போட்டாகணும், ஊசி போட்டாகணும், டெய்லி வரணும் அப்படின்னு சொல்லி என்ன பெர்மனெண்ட்டாக அங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டார். அன்னைக்குள்ள சூழ்நிலை எனக்கு நிலைமை ரொம்ப மோசமாக இருந்ததுனால ஒரு ஊசியை போட்டு மாத்திரையை வாங்கிட்டு நான் வந்துட்டேன். நல்லா இருந்து அடுத்த நாள் நான் சாயங்காலம் அதே நேரத்துக்கு போகிறேன், சாயங்காலம் ஊசி போடுறதுக்காக. அப்போ அந்த டாக்டர் என்ன பண்ணாருனாக்கி யோசிச்சுட்டு இருக்காரு, நேரத்துக்கு என்ன ஊசி போட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கொஞ்சம் தலையில் தட்டி அவர் சிந்தனையை தூண்டிகிட்டு இருந்தார். எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த காலத்தில் எதையும் எழுதி வைக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் போனால் ஏதோ ஒரு ஊசியை போடுவாங்க, மாத்திரை கொடுப்பாவோ போயிட்டுருப்பாங்க, அவ்வளோதானே தவிர இப்போ தான் நம்ம எல்லாம் ஒழுங்குபடுத்தியிருக்குது மருத்துவத்தில். அப்போ நான் அவருக்கு இதை பார்த்தோன்னே என்ன பண்ணேன், டாக்டர் கொஞ்சம் நான் ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன், ஊசி போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே போயிட்டு பக்கத்தில் நிறையாட்ட விசாரிக்கும் போது இந்த மட்டுங்கா பகுதியில், பாம்பேயில் மட்டுங்கா பகுதியில் ஒரு டாக்டர் இருக்கார், நேச்சுரோபதி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் அவரை போய் பார்த்தேன். அவர் எனக்கு பண்ண ஒரே அட்வைஸ் என்னென்னா, உணவை எப்படி மாற்றணும், என்ன சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாதுங்கிறது தான் எனக்கு அட்வைஸு. அன்றைக்கி நான் கிட்டத்தட்ட ₹75 நான் கன்சல்டிங் ஃபீஸ் கொடுத்தேன். அன்றைக்கி நான் சம்பாதிச்சதே மாதத்துக்கு ₹200, ₹250, ₹300 அவ்வளோக்குள்ளே தான். அப்போ அந்த நேரத்தில் நான் கொடுத்த ₹75 ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுத்து நான் கன்சல்டேஷன் பண்ணிட்டு வந்த பிறகு அவர் எனக்கு எந்த மருந்து மாத்திரையும் தரல. உணவை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும்தான் எனக்கு சொன்னார். அதை அப்படியே ஃபாலோ பண்ணேன். எனக்கு கல்யாணம் முடிஞ்சு நான் பால் குடிக்க மாட்டேன், ஐஸ்கிரீம் திங்க மாட்டேன், குளுமை ஆயுதம் எடுக்க மாட்டேன், மோர் குடிக்க மாட்டேன், இப்படி எடுக்க மாட்டேன், அத்தனை விஷயத்தை அவாய்ட் பண்ணிட்டேன். இதனால் வீட்டில் சண்டையே வந்திருக்கு. இதை குடிக்க மாட்டேன், அதை குடிக்க மாட்டேன்னா எப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணேன். இன்றைக்கி என்னால் 1 கிலோ ஐஸ்கிரீம் கூட உட்கார்ந்த இடத்துலேருந்து சாப்பிட முடியும். ஆனால் அன்றைக்கி நான் அந்தளவு ஸ்ட்ரிக்டாக கடைப்பிடிச்சதுனால இன்றைக்கி ஓரளவுக்கு எனக்கு உணவு பழக்கத்தை மாற்றிக்கிட்டேன். ஏன்னா நிறைய பேர் சொல்ல, நீங்கள் டாக்டர் அதனால் உங்களுக்கு நோய் வராது அப்படின்பா. நாங்கள் டாக்டர்னால எங்கள் உடம்பு ஸ்டீல் பாடி கிடையாது. நிச்சயமாட்டு எனக்கு ஒரு வியாதி நான் இன்னொரு மருத்துவரை தான் பார்க்க முடியுமே தவிர நான் எனக்கு மருத்துவம் பார்க்கவே முடியாது நிச்சயமாட்டு. அப்படி நான் சொன்னேன்னா அது பொய் சொல்லன்னு அர்த்தம். அப்போ இந்த மார்பு சளியை தீர்க்கிறதுக்கு நம்ம என்ன வழி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது எந்த ஒரு இதுக்கும் ஆப்ரேஷனுங்கிறது தீர்வு கிடையாது, எல்லாமே உணவு தான் தீர்வு. அப்போ அதுக்கு தீர்வு அப்படின்னு சொல்ல போனாக்கி நம்மளுக்கு இந்த திரிகடுகம்னு நம்மளுக்கு ஒன்று இருக்கும், சுக்கு மிளகு திப்பிலி, இதை 3ஐயும் கலந்து தினசரி காப்பி போட்டு குடிக்கிறது ஒரு தீர்வு. அடுத்தால துளசி குடிக்கிறது ஒரு தீர்வு. அடுத்தால உடம்பில் எதிர்ப்பு சக்தி இல்லைனாலும் இந்த மாதிரி சளி உற்பத்தி ஆகும். அப்போ இந்த தேற்றாங்கொட்டை லேகியம் எல்லாம் தேற்றாங்கொட்டையை பாலில் அரைச்சி குடிக்கிறது, எத்தனையோ வழிகள் இருக்குது நம்ம சளியை தீர்க்கிறதுக்கு. இன்னொன்று இதில் நான் உங்களுக்கு எனக்கு சம்பவத்தை சொன்னேன். இது எதனால் நடந்தது அப்படின்னு சொன்னாக்கி எனக்கு வந்த பிரச்சனை, நான் வேலைன்ட்டு சாப்பிட மாட்டேன். என்ன பண்ணுவேன், ஒரு 2 பழமும் ஒரு பிஸ்கட்டும் வாங்கி ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அதை திங்கும்போது. அதை தின்னுட்டு எனக்கு வேலையை முடிச்சுக்கிட்டேன்.
அப்போ எனக்கு அது சின்ன வயசுங்கிறதுனால நான் எதை தின்னாலும் அது எனக்கு உடம்புக்கு ஒரு ஹெல்த்தியாக தெரிஞ்சு, ஆனால் அது பாதிப்புங்கிறது எனக்கு அந்த பாதிப்பு வந்த பிறகு தான் தெரிஞ்சு, அதுவரை தெரியலை. இப்போ அதனால் நான் வந்து உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் உணவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, நல்ல காரமான பொருட்களை சாப்பிடுங்க. அதே மாதிரி எதுக்கெடுத்தாலும் அந்த இனிப்புகளே தின்னுட்டுருக்கேன்னு நினைக்காங்க. இனிப்பு எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ஒரேடியாக இனிப்புக்கு போனாலும் சரி, ஒரேடியாக காரத்துக்கு போனாலும் ரெண்டுமே தப்பு தான். அதனால் சாப்பிடும்போது நல்ல காரமான பொருட்களை சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலை ஒரு இனிப்பை சாப்பிட்டுடலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி இந்த தயிர் வந்து இந்த மாதிரிப்பட்ட சளிகளை குறைக்கக்கூடியது. அது எப்படி குறைக்கும்னு சொன்னாக்கி, நம்ம இந்த குளிர்காலத்தில் இந்த தயிரில் கொஞ்சம் நம்ம இட்லி பொடியை கலந்து நம்ம சாப்பிடலாம். அதனால் சளியை குறைக்கும். ஏன்னா அது எல்லாருமே சொல்லுவாங்க சளியை அதிகப்படுத்தும் போவே, ஆனால் அது சளியை குறைக்கக்கூடிய தன்மை உள்ளது. அதாவது தயிர் வந்து சூடு, மோர் வந்து குளுமை. அதனால் இதையும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி நம்ம அதிகமாகிட்டு வெந்நியை குடிச்சிட்டு இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து சளி ஃபார்ம் ஆகிட்டுனா மாதிரி அதுவும் வேலை செய்யாது. அதனால் வந்து வெந்நிங்கிறது ஒரு தீர்வு கிடையாது. என்னோட நிறையாவற்ற ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா ஐஸ்கிரீம் தின்னா உடனே சளி பிடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக வெந்நி குடிப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இதனால் நரம்பு தளர்ச்சி உண்டாக்கும். அதனால் தயவுசெய்து யாரும் அந்த கூல்ட்ரிங்க்ஸை வந்து பயன்படுத்தாதுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் எளிமையான ஆகாரத்துக்கும் காரமான ஆகாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு நம்ம இந்த மார்பு சளியிலேருந்து வெளியே வந்துடலாம். எல்லாமே நம்மளுக்கு உணவு பழக்கத்தை வச்சு தானே தவிர, இன்றைக்கி மருத்துவர்கள் வந்து சளி பிடிச்சிட்டா எங்கிட்ட வாருங்க, நாங்கள் டெஸ்ட் பண்ணிடுவோம், அப்படி பண்ணுறோம். நீங்கள் என்ன தான் டெஸ்ட் பண்ணாலும் உங்கள் உடம்புல உள்ள சளி போனோன்னா நம்ம முயற்சி தான் இதில் முக்கியம். ஏன்னா மருத்துவர்கள் வந்து இன்றைக்கி எல்லாமே சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழியை தான் நம்ம தேடிட்டு இருக்கோமே தவிர, உங்களுக்கு தீர்வு அப்படிங்கிறதுக்கான எந்த சோர்ஸும் யாரும் கொடுக்கறது கிடையாது. அதனால் நல்ல காரமான பொருட்களை சாப்பிடுங்க, எண்ணெய் பொருட்களை தவிர்த்துடுங்க. அந்த மாற்றத்தை நீங்கள் ஒரு 2 நாள்லேயே புரிஞ்சுக்கிடலாம். இன்னொன்று ரொம்ப முக்கியமாட்டு, இரவு நேரத்தை ஆகாரத்தை தவிர்த்துருங்க. அப்போ நிச்சயமாட்டு இந்த மாதிரி சளியும் வராது, கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகாது, மலச்சிக்கல் உருவாகாது. அப்போ இதெல்லாம் உருவாகலைனாலே நம்ம உடம்பில் பாதிக்கு பாதி நோய்கள் தீந்துடும். அதாவது 90% வியாதிகள் வந்து நாமளாகவே குணப்படுத்த முடியும். 2 விஷயம் மட்டும்தான் நம்மளால் முடியாது. அந்த 2 விஷயமும் என்னென்னா, ஒன்று வந்து கண் திருஷ்டி, இன்னொன்று வந்து ஒரு தற்செயலாக நடக்கக்கூடிய ஒரு ஆக்சிடெண்ட்டு. அப்போ கண் திருஷ்டியை கூட நம்ம ஒரு சில அதாவது சுற்றி போட்டு எடுத்து ஏதோ ஒன்று பண்ணிடலாம். ஆனால் ஒரு ஆக்சிடெண்ட்டுங்கிறத நம்ம கைவசம் கிடையாது, அது கடவுள் செயல். அதனால் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 90% நாம் தான் குணப்படுத்த முடியும். நம்ம அதுக்கான முயற்சி பண்ணோம், நிச்சயமாட்டு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். மாற்றங்கிறது நம்ம குடும்பத்தை ஆரோக்கியமாக வச்சுடுறதுக்கான மாற்றமாக இருக்கணுமே தவிர, மருத்துவர்களை டெவலப் பண்ணதுக்கான ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடாது. தயவுசெய்து இதை கடைபிடிப்போம். நன்றி, வணக்கம். கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.